friends, welcome to Amizhthampoo. ஒரு மாதம் சம்மர் வெக்கேஷன் முடிச்சுட்டு சென்னைக்கு திரும்ப ரிட்டன் வந்தாச்சு. ஸோ வந்ததுக்கப்புறம் பேக் டு பேக் பார்த்திங்கன்னா க்ளீனிங் ஆர்கனைசிங்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து நிறைய வேலை வந்து இருக்குது. அண்ட் இந்த விலாகில் நீங்கள் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ரொட்டீன், அதுக்கப்புறம் கொஞ்சமாக க்ளீனிங் அண்ட் ஃப்ரிட்ஜை பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து டீப் க்ளீனிங் வந்து பண்ணிவிட்டு அதை வந்து ஆர்கனைஸும் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்கப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சென்னைக்கு வந்துட்டு மார்னிங் இருந்து ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. ஸோ ஈவினிங் தான் பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருந்தேன். அதெல்லாம் எடுத்து வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ இந்த பேக்கில் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக பறித்த ஆவாரம்பூ ஊர்லேருந்து கிளம்புற அன்றைக்கி ஈவினிங் தான் போய் பறித்தோம். கொஞ்சம் தான் கிடச்சிது. க்ளீன் பண்ணுறதுக்கும் டைம் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பேக்கில் போட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் தான் க்ளீன் பண்ணணும். அண்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பாட்டிலில் சங்குப்பூ இருக்குது இல்லையா, ஸோ ரொம்ப ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. நம்ம இன்டேக்காகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஸ்கின்னுக்கு ஹேருக்கு எதுக்குனாலுமே இதை வந்து யூஸ் பண்ணலாம். நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அம்மா வீட்டுக்கு பின்னாடி நிறையா வந்து கிடச்சிது. ஸோ 2-3 நாள் வந்து பறித்து அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு பார்த்திங்க அப்படின்னா இந்த பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்காக அப்படியே வந்து பாட்டிலில் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அப்படியே நம்ம வச்சிடலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கண்டெய்னரில் பார்த்திங்கன்னா எள்ளுருண்டை இருக்குது. நான் ரீசெண்டாக ஷார்ட் வீடியோ கூட போட்டிருந்தேன், அம்மா வந்து எப்படி எள்ளுருண்டை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் எள்ளுருண்டை பார்த்திங்கன்னா இங்கே சென்னைக்கும் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர்லேயே வைக்காமல் வேறு ஒரு பவுலில் மாற்றிடலான்னு சொல்லிட்டு இந்த செராமிக் பவுல் தான் வந்து எடுத்திருக்கேன். அதுவும் கண்ணுக்கு பார்க்குற இடத்துல முன்னாடியே நம்ம எடுத்து வச்சுக்கிட்டா தான் போக வரும்போது பார்க்கும்போது எல்லோரும் எடுத்து வந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பவுலுக்கு வந்து மாற்றியாச்சு. ஸோ இதை அப்படியே வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி எடுத்து வந்து வச்சிடலாம். அண்டு நெக்ஸ்ட்டு வேறு என்ன திங்ஸ் கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்னொரு கவரில் வந்து நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன் அம்மா சீஸ் மசாலாஸ் பற்றி. ஸோ அவங்க சென்ட் பண்ண மசாலாஸ் எல்லாத்தையுமே நான் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா இங்கே ஒரு மாதம் இல்லாதனால கண்டிப்பாக எல்லா மசாலாமே வாங்கணும். சரி இதே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அந்த வீடியோ யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கை தரேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த கவரில் இருக்கிறது வந்து ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்கீரையை வந்து பறித்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த திங்ஸு. ஸோ அந்த திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு வந்திருந்தோம். ஸோ பேசிக்கான ஐட்டம் இந்த சோப் பவுடர், அதுக்கப்புறம் வீடு துடைக்கிறதுக்கு அந்த ஆயில், அந்த மாதிரி எல்லாம் மட்டும் பேசிக்காக வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வீடு க்ளீன் பண்ணிவிட்டு மற்ற அரிசி பருப்பு அந்த மாதிரிலாம் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு பக்கத்தில் இருக்க டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு வந்திருந்தோம். ஸோ இங்கே வந்து வாங்கிட்டு அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்க அப்படின்னா காய்கறி கடை இருக்குது. நான் காய்கறிங்கள்லாம் எப்போவுமே என்ன பண்ணுவேன்னா பக்கத்தில் நிறைய கடைங்க எனக்கு அவைலபிளாக இருக்கிறதுனால தக்காளி, வெங்காயம், பூண்டு இது மட்டும்தான் மெயினாக அதிகமாக இருக்கும் என் வீட்டில். மற்றபடி காய்கறிகள் வந்து நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண மாட்டேன். டெய்லி பேஸஸாக அந்தந்த அன்றைக்கி எந்த காய்கறி அங்கே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதோ அதை வாங்கி நான் பிளான் பண்ணி குக் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ இந்த தடவையும் ஒரு நாளுக்கு மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த ஃப்ரூட் பேஸ்கெட்டில் பார்த்திங்கன்னா மேங்கோ, ஆப்பிள் வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்ததுதான். ஸோ அதை போட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த கிளைமேட்டுக்கு தக்காளியெல்லாம் எவ்வளோ தாங்குன்னு தெரியலங்கிறனால ஒரு 1/2 கிலோ தான் வாங்கியிருக்கேன். பெரிய வெங்காயம், பூண்டு இதெல்லாம் தான் மெயினாக இருக்கும். அது போக பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் தான் மெயின் ஐட்டம். அதுவுமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து வாங்கி யூஸ் பண்ணுவேன். நான் நிறையா வாங்கி அதை அழுகி அது ஸ்டோர் பண்ணுறது, ஃப்ரிட்ஜில் வைக்கிறது அந்த மாதிரி எனக்கு பிடிக்காது. காய்கறியுமே பார்த்திங்கன்னா டெய்லி பேசிஸில் அப்பப்போ வாங்கி யூஸ் பண்ணிவிடுவேன். ஏதாவது ரொம்ப ரேராக கிடைக்கும் அப்படின்னா அதை மட்டும்தான் பார்த்திங்க அப்படின்னா வாங்கி ஃப்ரிட்ஜில் வந்து நான் ஸ்டோர் பண்ணுவேன். ஸோ வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் மட்டும் எடுத்து ஸ்டோர் பண்ணிவிட்டு டின்னர் சிம்பிளாக முடிச்சுட்டு அப்படியே வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து விலாக் வந்து எடுத்திருக்கேன். மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லன்ச் ரெண்டுமே பார்த்திங்க அப்படின்னா சேர்த்து குக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டோஃபுவும் கொஞ்சம் காலிஃப்ளவரும் போட்டு புலாவ் மாதிரி பண்ணலாங்கிறதுக்காக எடுத்திருக்கேன். எனக்கும் அகரனுக்கும் மட்டும்தான். ஸோ ஒரு கிளாஸ் அளவுக்கு ரைஸ் போட்டாலே பார்த்திங்கன்னா 2 பேர்த்துக்கும் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ காலிஃப்ளவர் க்ளீன் பண்ணதை பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுடு தண்ணியில் வந்து போட்டு வச்சிடலாம். புலாவ் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக நார்மலாக பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதே தான். ஸோ வெங்காயம், சின்னதாக தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். டோஃபு பார்த்திங்கன்னா நைட்டு ஃப்ரிட்ஜில் வந்து இருந்துச்சு. ஸோ அது கொஞ்சம் ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து தண்ணியில் வந்து போட்டு வச்சுருந்தேன். ஸோ அந்த சில்னஸ் போயிடுச்சுன்னா நம்ம கட் பண்ணுறதுக்கும் உள்ளே வந்து கொஞ்சம் ஐஸ் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதனால தண்ணியில் வந்து போட்டு வச்சுருந்தேன். ஸோ டோஃபு பார்த்திங்க அப்படின்னா பன்னீருக்கு பதிலாக நல்லாவே இருக்கும். அகரனுமே இது வந்து விரும்பி வந்து சாப்பிடுவான். அதனால் நான் பன்னீருக்கு பதிலாக பார்த்திங்க அப்படின்னா டோஃபு வந்து வாங்கிடுவேன். நல்லாயிருக்கும் இதுவுமே டேஸ்ட்டு.
நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் டயட்டோ இல்லை வெயிட் லாஸ் இல்லை நார்மலாகவே பார்த்தீங்க அப்படின்னா பன்னீர் வந்து குழந்தைங்களுக்கு வந்து பிடிக்கும். ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் டோஃபு வந்து சூஸ் பண்ணலாம். நல்லா ஹெல்த்தியான ஒரு ஆப்ஷன் தான். ஸோ குட்டி குட்டி க்யூப்ஸாக இதை வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம தவாவில் போட்டு ஆயில் இல்லை கீ பட்டர் அந்த மாதிரி எது உங்ககிட்ட இருக்கோ அதை வச்சு நம்ம லைட்டாக பார்த்தீங்க அப்படின்னா அதை டோஸ்ட் பண்ணி வந்து எடுத்துடலாம். ரொம்ப வந்து மேல் தோல் வந்து ரொம்ப ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு இதை வந்து தவாவில் போட்டு பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிங்க அப்படின்னா மேல் தோல் வந்து ரொம்ப ஹார்டாகிடும். உள்ளான சாஃப்டாக இருக்கும், மேலே வந்து ரொம்ப ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். சாப்பிடும் போது நல்லா இருக்காது. இப்போ குக்கரில் புலாவுக்கு தேவையான மசாலா எல்லாமே போட்டு தாளிச்சாச்சு. இப்போ நம்ம டோஸ்ட் பண்ணி வச்சுருந்தா டோஃபு வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு டோஸ்ட் ஆனால் போதும். இல்லை ரொம்ப மேல் தோல் வந்து ரொம்ப ப்ரௌனிஷ் ஆகிற அளவுக்கு நீங்கள் டோஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா மேலே வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ அது கடித்து சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நமக்குமே நல்லா இருக்காது. ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ காலிஃப்ளவரையும் சேர்த்துட்டு ரைஸ் ஆல்ரெடி நான் ஊற வச்சுருந்தேன். ஸோ பாஸ்மதி ரைஸ் தான், அதை சேர்த்துட்டு ஒரு 2 விசில் விட்டு நம்ம புலாவ் வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ எனக்கு வேலை இருந்தனால பார்த்திங்கன்னா அகரனுக்கு ஒரே ஜாலி தான். சின்சான் இல்லை ஏதாவது ஒன்று மோட்டு பட்டலுன்னு போட்டுட்டு ஃபுல் டே டிவி முன்னாடி தான் உட்காந்துட்ருக்காரு. ஸோ காலையில் எந்திரிச்ச உடனே டிவி தான் பார்த்துட்ருக்காரு. ஸோ ஆவாரம்பூ வந்து நைட் காட்டியிருந்தேன் இல்லையா, ஸோ அதை க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ தண்ணியில் நல்லா வந்து கழுவி இந்த பிளேட்டில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ வெயிலில் ஒரு 2 நாள் வச்சோம் அப்படின்னா நல்லாவே வந்து காஞ்சிரும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம், அப்படியே காய வச்சிடலாம் இதை. ஸோ புலாவும் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து வந்திருக்கு, உதிரி உதிரியாக. ஸோ சைட் டிஷ்ஷாக பார்த்திங்கன்னா ஒரு பிளெயின் ஆம்லெட் தான் வந்து போட்டிருக்கேன், எனக்கும் சரி அகரனுக்கும். பச்சடி அந்த மாதிரி எதுவுமே நான் எடுத்துக்கல, கிரேவி எதுவுமே தேவையில்லை, அப்படியே வந்து நான் சாப்பிட்டுப்பேன். ஸோ அகரன் தயிர் மட்டும் கேட்டான்னு சொல்லிட்டு அவனுக்கு தயிர் மட்டும் பார்த்திங்கன்னா ஊற்றிருக்கேன். ஸோ அது எல்லாத்தையுமே சேர்த்து அவனுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவனே சாப்பிட்றேன்னு சொன்னான். ஸோ அதனால் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன், ஆம்லெட்டு தயிர் எல்லாத்தையும். ஸோ அவரே உட்காந்து சாப்பிட்டுட்ருக்காரு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அப்படியே க்ளீனிங் வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த கண்டெய்னரெல்லாம் நான் வாங்கி கொஞ்சம் மாதங்கள் ஆயிடுச்சு. மசாலாஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக, போட்டு வைக்கிறதுக்காக தான் இதெல்லாம் வாங்கியிருந்தது. பட் இப்போ க்ளீன் பண்ணலாம், அப்போ க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு யூஸே பண்ணல. சரி இப்போ வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு அந்த கண்டெய்னர்லாம் எடுத்து வச்சுட்டேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஃப்ரிட்ஜை வந்து டீப் க்ளீன் வந்து பண்ண போகிறோம். எதுக்காக என் ஃப்ரிட்ஜில் இவ்வளோ திங்ஸ் இருக்குது, என்ன தான் இருக்குதுன்னு எனக்கும் தெரில. ஏன்னா பல மாதம் ஆகிடுச்சு நான் வந்து ஃப்ரிட்ஜை வந்து டீப் க்ளீன் பண்ணி. எப்போவுமே நான் அடிக்கடி பண்ணிடுவேன். ரீசெண்டாக கொஞ்சம் மாதமாக வந்து இன்றைக்கி பண்ணலாம் நாளைக்கு பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நான் வந்து நிறையா வந்து தள்ளி போட்டு ரொம்ப சோம்பேறி ஆகிட்டேன். ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம இப்போ வந்து சரி பண்ண போகிறோம். ஒவ்வொன்றா நான் என்ன பண்ணேன், ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு டோர்லேருந்து போவேன். ஒவ்வொரு ஷெல்ஃபாக போயிட்டு அதில் எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் முதல்ல எடுத்து போட்டுட்டு அப்புறம் ஒவ்வொரு ஷெல்ஃபாக பார்த்திங்க அப்படின்னா க்ளீன் பண்ணி அப்படியே நான் வந்து கமுத்திட்டு அப்படி பண்ணேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். டோர் ஷெல்ஃப்ஸ் எல்லாமே வந்து இப்போதைக்கு அந்த செல்ஃபை மட்டும் கழட்டி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ டோரில் மெயினாக இருக்கிறது இந்த ரப்பர் இருக்குது பாருங்கள், அதில் வந்து எப்படி இவ்வளோ அழுக்கு சேர்ந்ததுன்னு எனக்கும் தெரியவே இல்லை. நானே பார்த்து வந்து ஷாக் ஆகிட்டேன். எப்போவுமே வந்து நான் முன்னாடி க்ளீன் பண்ணும் போது அங்கே மேலே ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிடுவேன். இப்போ ஒரு சில மாதமாக அப்படியே விட்டனால பார்த்திங்கன்னா மேல் டோரில் ஃபுல்லாக அந்த ரப்பருக்குள்ளே வந்து நிறைய அழுக்கு வந்து போயிடுச்சு. சைடில் அது கீழே இருக்கிறதுலலாம் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு, மேலே வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ஸோ அதை அப்படியே நம்ம வச்சுக்கிட்டே க்ளீன் பண்ணோம் அப்படின்னால ஃபுல்லாக டீப்பாக க்ளீன் பண்ண முடியாது. சரி, அந்த ரப்பரையே டோர்லேருந்து தனியாக ஃபுல்லாக வந்து கழட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு ஸ்க்ரப் பண்ணி நல்லா தேய்ச்சி ஊற வச்சு அப்படின்னு வந்து க்ளீன் பண்ணலான்னு வந்து எடுத்துட்டேன். ஸோ இந்த கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ இது எந்த அளவுக்கு போகும் என்னன்னு தெரியல, நம்ம வந்து க்ளீன் பண்ணி பார்க்கலாம். ஸோ டோரில் இருந்தது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா இப்போ வாஷ் பண்ணி மேட்டு அந்த செல்ஃப் இதெல்லாமே கழட்டி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு இதை வந்து ஒரு நார்மல் ஸ்க்ரப் போட்டு லிக்விட் போட்டு தேய்ச்சிட்டேன், ஓரளவுக்கு போயிடுச்சு. இருந்தாலும் கொஞ்சம் போகலன்னு சொல்லிட்டு வினிகர் இல்லை லெமன் ஜூஸு அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா அந்த மாதிரி கொஞ்சம் லிக்விட் இதெல்லாமே ஊற்றி கொஞ்சம் வந்து ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் திரும்ப நல்லா தேய்ச்சி வந்து வாஷ் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரிட்ஜில் இருக்கிறது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக செல்ஃப்லேருந்து ஃப்ரிட்ஜு ஃபுல்லாமே நான் வந்து எல்லாம் எடுத்து வச்சுட்டு எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் டஸ்ட்பினில் போட்டுட்டு வேணுங்கிறத மட்டும் எடுத்துகிட்டு அந்த செல்ஃபு மேட்டு ஃப்ரிட்ஜில் இருக்க அந்த இது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே சைடில் கீழே வச்சுருக்கிறது எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜில் திரும்ப வந்து ஸ்டோர் பண்ண வேண்டிய ஐட்டம்ஸ் தான். இதெல்லாம் வேணும் அப்படிங்கிறது மட்டும் வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜு ஆனால் இன்னும் க்ளீன் பண்ணலை. ஸோ இப்படி தான் இருக்குது இந்த நிலமை. இதுதான் நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இந்த டோர் கிட்ட தான் மெயினாக நல்லா உள்ள வரைக்கும் க்ளீன் பண்ணணும். ஸோ
ஸோ இந்த இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து குட்டி ப்ரஷ் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணுங்கள். இல்லை ஸ்க்ரப்பரே வந்து மெல்லிஸாக இருந்துச்சுன்னா அதை வச்சு நல்லா தேய்ச்சிங்க அப்படின்னாலே அது நல்லா வந்து போயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இன்னும் நல்லா டீப்பாக க்ளீன் பண்ணலை. கொஞ்சம் இந்த டஸ்ட்டை மட்டும் போகிற அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ப்ரஷ் அந்த மாதிரி வச்சு எல்லாத்தையும் தொடச்சி விட்டுட்டு ஸ்க்ரப் மாதிரி லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டுருந்தேன். இப்போ இந்த பவுலில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வினிகரும் அதுக்கப்புறம் வந்து பேக்கிங் சோடா அதை மட்டும் வந்து போட்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வச்சு தேய்ச்சிட்டு திரும்ப ஒரு ட்ரையான கிளாத் வச்சு நம்ம ஃப்ரிட்ஜை வந்து நல்லா ஃபுல்லாக வந்து டீப் க்ளீன் வந்து பண்ணியாச்சு. இப்போ அதை நல்லா வந்து அப்படியே ஓப்பன் பண்ணி விட்டுருக்கேன் காற்றுல ஆறட்டோன்னு. சரி, அதுக்குள்ளே லன்ச் டைம் வந்துருச்சு. ஸோ லஞ்சுக்கு சேம் அதே புலாவ் தான். ஸோ சைடிஷாக பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் கொஞ்சம் மீதி இருந்துச்சு காலையில் யூஸ் பண்ணது போக. ஸோ அதில் வந்து காலிஃப்ளவர் 65 போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக அதுதான் வந்து போட்டிருக்கேன். எனக்கு அந்த டே ஃபுல்லாக வேலை இருந்த அந்த ஹாஃப் டே ஃபுல்லாக வேலை இருந்தனால பார்த்திங்கன்னா இன்னும் பார்த்திங்கன்னா டிவி தான் பார்த்துட்ருக்கான். அதுவும் மாற்றவே இல்லை. அந்த நிக் சேனல் மட்டும்தான், அது சின் சேனல் இல்லைன்னா அந்த நிக், இந்த 2 தான் மாற்றி மாற்றி வந்து ஓடிட்டே இருக்குது. சரி, லஞ்சுக்கு வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் ஃப்ரிட்ஜு வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதை வந்து பார்த்துக்கலாங்கிறதுக்காக லஞ்சு சாப்பிட வந்தாச்சு. ஸோ லஞ்சு சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கம் ரெஸ்ட் எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த டோருக்கு அந்த ரப்பர் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம்ல அது நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறமா அதை ஃபஸ்ட் டைம் ஃபிக்ஸ் பண்ணுறது தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு இடத்துல ஃபிக்ஸ் ஆகிடுச்சுன்னா அதை வச்சு நல்லா அமுத்தி விட்டுருங்க. நல்லா அமுத்தி டோர் அந்த ஃபுல்லாக நல்லா லாக் ஆகிற மாதிரி அந்த ஹோல் இருக்கும். கரெக்டாக அது வந்து அமுத்தி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக அது வந்து ஃபிட் ஆகிக்கும். டோர் க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி பாருங்கள் கரெக்டாக வந்து அது ஃபிட் ஆகுதான்ட்டு. ஸோ மீதி செல்ஃபு அந்த மேட்டை எல்லாமே எடுத்து வந்து போட்டுட்டு நம்ம வேணுங்கிற திங்ஸ் எல்லாமே உள்ளே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். ஸோ மேட்லேருந்து எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா க்ளீன் பண்ணது தான். ஸோ என்னோடய இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா நார்மலான ஒரு பேசிக்கான ஒரு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் இருக்கும் இல்லையா, ஸ்மால் சைஸு. ஸோ அந்த ஃப்ரிட்ஜ் தான் இது. ஸோ சைட் டோரில் இருக்கிறதுக்குமே பார்த்திங்கன்னா அந்த செல்ஃபுக்குமே அந்த மேட் வந்து போட்டு விட்டுறேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் திங்ஸ் எல்லாமே வந்து டோர் அண்டு உள்ளேயும் பார்த்திங்க அப்படின்னா அந்த கண்டெய்னர் செல்ஃப் எல்லாத்துலேயுமே வந்து எடுத்து வச்சுட்டேன். ஸோ என்னென்ன திங்ஸ் எப்படி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் சின்ன ஒரு ஓவர்வியூ மாதிரி அப்படியே நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ அந்த டோருக்கு கீழே அந்த பேஸ்கெட்டுக்கு நம்ம போடுறோம் இல்லையா, அதுக்குமே பார்த்திங்கன்னா மேட் வந்து போட்டு விட்டுருவேன். ஸோ இப்போதைக்கு வெஜிடபிள்ஸ் நான் சொன்ன மாதிரி 1 டேக்கு அப்படிங்கிறனால நம்ம அதை காலிஃப்ளவர் அதுதான் வாங்கிட்டு வந்திருந்தோம், டோஃபு அதுதான். ஸோ அதுவுமே குக் பண்ணியாச்சு அப்படிங்கிறனால பச்சை மிளகா அந்த மட்டும்தான் இருக்கனால அது வச்சுருக்கேன். ஸோ அப்படியே ஒரு ஓவர்வியூ வந்து இப்போ பார்த்துடலாம். மேலே ட்ரேயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து யூஸ் பண்ண பட்டரும் அதுக்கப்புறம் சீஸ் ஸ்லைஸும் வந்துருச்சு. ஸோ அதை வந்து இந்த பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சாச்சு. ஸோ கொஞ்சம் சாக்லேட் இருந்துச்சு, அதெல்லாமே அந்த ட்ரேயில் அப்படியே வந்து வச்சுருக்கேன். அண்டு கீழே இருக்க இந்த செல்ஃபில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நட்ஸ் தான் இருக்கும். ஒரு பாக்ஸில் வந்து மிக்ஸ் பண்ண நட்ஸ் இருக்கும், இன்னொரு இதில் பிஸ்தாவும் அதுக்கப்புறம் பிளாக் கிரேப்ஸ் இருக்கும், இன்னொன்று வந்து சாக்கோ சிப்ஸு, கொக்கோ பவுடர். இது வந்து ரீசெண்டாக கொடைக்கானல் போயிருந்தோம் இல்லையா, ஸோ அங்கே வந்து ஜெல்லி சாக்லேட் வந்து வாங்கியிருந்தோம், ஹோம்மேட் சாக்லேட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த ஐட்டம்ஸ் தான் மேலே இருக்குது. அண்ட் அது அப்படியே கீழே வந்தோன்னா மாம்பழம், ஆப்பிள் வந்து ஃப்ரூட் பேஸ்கெட்டில் காட்டினேன் இல்லையா, ஸோ அதில் பாதி வெளியே இருக்குது, பாதி வந்து உள்ளே இருக்குது. ஸோ அது காலியானதுக்கப்புறம் இதை எடுத்து வச்சுடுவேன். இதுலேயும் வந்து கொஞ்சம் சாக்லேட்ஸ் தான் இருக்குது. அண்ட் இந்த சைடில் வந்து இஞ்சி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் புதினா அதெல்லாமே தனித்தனியாக கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் அது கீழே இப்போதைக்கு வெஜிடபிள்ஸ் எதுவுமே வந்து ஸ்டோர் பண்ண மாட்டேன் பெருசாக இல்லாதனால வெறும் பச்சை மிளகா மட்டும் கீழே அந்த ஜிப்லாக் கவரில் போட்டிருக்கேன். அண்ட் இந்த பேஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிளாக் கிரேப்ஸ், அப்புறம் வீட்டிலேருந்து சத்துமாவு அரைச்சி கொண்டு வந்தது எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி சுண்டல் அந்த வகை எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாமே இதில் ஸ்டோர் பண்ணி ஆல்ரெடி ஸ்டோர் பண்ணதான் அதை அப்படியே அதிலே போட்டு வச்சுருக்கேன். அண்டு டோரில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பாட்டில் பார்த்துருப்பீங்க, அது எல்லாமே வந்து டேட் முடிஞ்சிருச்சு. ஸோ எல்லாத்தையுமே வந்து எடுத்து போட்டுட்டு ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி வச்சுட்டு அதில் அந்த ஸ்ப்ரிங்கிள்ஸு, ஃபுட் கலர்ஸ் மட்டும் அதில் வச்சுருக்கேன். அண்ட் அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சில்லி ஃப்ளெக்ஸ், ஆரிகானோ, தேன், அதுக்கப்புறம் க்ரீன் டீ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். தேன் வந்து நாங்கள் ரீசெண்டாக கொடைக்கானல் போனோம் இல்லையா, அங்கே வாங்கிட்டு வந்தது தான். ஸோ அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கனால அதில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த பாக்ஸில் வந்து வெல்லம் வந்து யூஸ் பண்ணது, பாதி யூஸ் பண்ணாதது ஆல்ரெடி ஸ்டோர் பண்ணிட்டு போனோம் ஊருக்கு போக முன்னாடி, அதனால் அதிலே வச்சாச்சு. கொஞ்சம் ஹோம்மேட் சாக்லேட்டு, பனங்கற்கண்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. ஸோ அவ்வளோதான், ஃப்ரிட்ஜ் வந்து சூப்பராக டீப் க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. அண்டு இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, இதில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த vlog எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சேனலுக்கு யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.